Next is Digital Storage Oscilloscope. So DSO இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு oscilloscope CRO டைப்பில் வந்துட்டு பார்த்தோம். ஸோ டிஜிட்டல் ஸ்டோரேஜ் ஆசிலோஸ்கோப் அப்படிங்கும்போது நார்மலாக இருக்கக்கூடிய ஆசிலோஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நமக்கு ஒரு சின்ன யூனிக் ஃபீச்சர் வந்து இருக்கும். அதாவது இட் இஸ் அ டைப் ஆஃப் மாடர்ன் ஆசிலோஸ்கோப். இது நமக்கு அனலாக் சிக்னலை வந்துட்டு டிஜிட்டலாக நமக்கு கன்வெர்ட் பண்ணும். ஏன்னா நேம்லேயே பார்த்தீங்கன்னா வி ஹாவ் டிஜிட்டல். ஸோ நமக்கு இங்கே அனலாக் வந்து டிஜிட்டலில் கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ டிஜிட்டல் ஃபார்மில் இருக்கும்போது டெஃபினட்டாக வி கேன் ஸ்டோர் தெம் இன் மெமரி. அதை நம்ம யூஸ் பண்ணி டிஸ்பிளேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அனாலிசிஸ்க்கும் நம்மளால் பண்ண முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த டைப்பில் நமக்கு அவுட்புட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைன் வேவ் ஃபார்ம் அப்படின்னா இந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த வேவ் ஃபார்மை டிஜிட்டல் ஃபார்மாக நமக்கு கன்வெர்ட் பண்ணி இட் கேன் பி எய்தர் டிஸ்பிளேட் அண்ட் இட் கேன் பி சேவ்ட் அப்படிங்கிறது தான் டிஜிட்டல் ஸ்டோரேஜ் ஆசிலோஸ்கோப். ஸோ நேம்லேயே டிஜிட்டல் அப்படிங்கிறதுனால இட் இஸ் கெட்டிங் டிஜிட்டைஸ்ட். ஸ்டோரேஜ் அப்படிங்கும்போது அந்த டிஜிட்டல் வேல்யூ நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஸோ சிஆர்ஓவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வேவ் ஃபார்மை ஸ்டோர் பண்ண முடியாது. ஆனால் இதில் நமக்கு வேவ் ஃபார்மை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அண்ட் டிஸ்பிளேஸ் த வேவ் ஃபார்ம் ஆன் ஸ்க்ரீன். அண்ட் அந்த ஸ்டோரேஜ் மூலமாக சிக்னலை நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். அண்ட் இட் கேன் கேப்சர் டிரான்சியன்ட் சிக்னல்ஸ் ஆல்சோ. அண்ட் அதை ஸ்டோர் பண்ணி திருப்பி நம்மளால் ரிட்ரைவ் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய யூனிக் ஃபீச்சர்ஸ். ஸோ பேசிக்காக ஒரு டிஜிட்டல் ஸ்டோரேஜ் ஆசிலோஸ்கோப் அப்படிங்கிறது இட் கன்வெர்ட்ஸ் எலக்ட்ரிக்கல் சிக்னல் இன்டு டிஜிட்டல் ஃபார்ம். ஏன்னா இதுக்கு முன்னாடி டைப்பில் இட் வாஸ் அனலாக் ஃபார்ம். இங்கே நமக்கு டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆகி அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெமரியில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அண்ட் அதை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு இட் கேன் பி டிஸ்பிளேட் அண்ட் இட் கேன் பி அனலைஸ்ட் ஆல்சோ. ஸோ எதுக்காக நமக்கு இந்த டிஎஸ்ஓ தேவைப்படுது பேசிக்காக அப்படின்னா இங்கே நமக்கு அதாவது சிஆர்ஓவை பொறுத்த வரைக்கும் அதில் நமக்கு ஸ்டோரேஜ் இல்லை. அதனால் நம்மளால் டிரான்சியன்ட் சிக்னலை வந்து கேப்சர் பண்ண முடியாது. அந்த டேட்டாவை நம்மளால் சேவ் பண்ண முடியாது. ஏன்னா சேவ் பண்ணால் மட்டும்தான் இன்கேஸ் ஃப்யூச்சரில் நமக்கு தேவை அப்படிங்கும்போது நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அண்ட் டிஜிட்டல் ப்ராசஸிங் அங்கே நமக்கு கிடையாது. பிகாஸ் அது எல்லாமே கம்ப்ளீட்டாக நமக்கு அனலாக் டைப்லேயே இருந்துச்சு. ஆனால் டிஎஸ்ஓவில் நமக்கு ஸ்டோரேஜ் இருக்குது. டிரான்சியன்ட் சிக்னலை நம்மளால் எடுத்துக்க முடியும். அக்யூரசி அதிகமாக இருக்கும். அண்ட் இங்கே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு டிஜிட்டல் ப்ராசஸிங்கும் இதில் பண்ணலாம். அண்ட் இன்கேஸ் நமக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்ப்யூட்டரில் நம்ம இன்டர்ஃபேஸ் பண்ணி அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இதோடைய ஒர்க்கிங் பிரின்சிபல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிக்னல் சாம்பிள் பண்ண போகிறோம். ஏன்னா இங்கே எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், டிஜிட்டலாக நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ சிக்னல் சாம்பிளிங் ஃபாலோட் பை ஏடிசி கன்வர்ஷன். அண்ட் இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் டேட்டாவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெமரியில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம டிஸ்பிளேவும் பண்ணிக்கலாம். ஸோ பிளாக் டயக்ராமில் ஆஸ் யூஷுவல் நமக்கு இன்புட் சிக்னல் இருக்கும், ஃபாலோட் பை அட்டனுவேட்டர், ஆம்ப்ளிஃபையர், இது எல்லாமே இருக்கும். பட் இங்கே முடிச்சதுக்கப்புறமா நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வி ஆர் யூஸிங் அ சாம்பிள் அண்ட் ஹோல்ட் சர்க்யூட். அப்போ தான் இந்த அனலாக் டைப் இங்கே இருக்கிறது வந்துட்டு நமக்கு இங்கே டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ சாம்பிள் அண்ட் ஹோல்ட் அப்படிங்கும்போது இப்போ அனலாக் டிஜிட்டல் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இது நம்ம வந்து அனலாக் அப்படின்னு சொல்லிட்டோம். இதை வந்து நம்ம டிஜிட்டல் அப்படின்னு சொல்கிறோம். பட் இது ரெண்டுத்துக்குமே நடுவில் நமக்கு இன்னொரு ஸ்டேட் வந்து இருக்கும். அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே நமக்கு ஒரு அனலாக் சிக்னலை வந்துட்டு டிஜிட்டலாக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கன்வெர்ட் ஆகாது. இப்போ இங்கே வந்து நமக்கு இப்படி ஒரு சிக்னல் இருக்குது அப்படின்னா இதில் சாம்பிள் அண்ட் ஹோல்ட் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட்டு நம்ம இங்கே வந்து ஒரு இன்ஸ்டன்ட் எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த இன்ஸ்டண்ட்டை எடுத்துகிட்டு இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சாம்பிள் பண்ண போகிறேன். ஸோ இந்த போர்ஷனை மட்டும் நான் இப்போ கன்சிடர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதை கன்சிடர் பண்ணிவிட்டு இங்கே ஒரு இன்ஸ்டண்ட்டோட முடியுது. நெக்ஸ்ட்டு இந்த ஹோல்ட் பண்ணிக்கலாம், அதாவது இந்த பாயிண்டில். நெக்ஸ்ட்டு இந்த பாயிண்டில் இருந்து அடுத்து இங்கே வரைக்கும் நான் வந்துட்டு சாம்பிளாக எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் ஹோல்ட் பண்ணிக்கலாம். அகெயின் நெக்ஸ்ட் அடுத்த இன்ஸ்டண்ட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பிள் எடுத்துகிட்டு ஹோல்ட் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாம்பிள் அண்ட் ஹோல்டில் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நமக்கு இப்போ வேவ் ஃபார்மை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த இன்ஸ்டண்ட்டில் உங்களுக்கு என்ன இருக்குதோ இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நமக்கு இங்கே ஆம்ப்ளிடியூட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து 0th வேல்யூவில் இருக்குது. இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த இன்ஸ்டண்ட்டில் இருந்து இந்த இன்ஸ்டண்ட்டில் 1 அப்படின்னா 0 to 1 நடுவில் சென்டர் மோஸ்ட் ஆவரேஜ் வேல்யூ என்ன இருக்கோ அந்த வேல்யூவில் நமக்கு இங்கே வந்து கிடைக்கும். அதாவது உங்களுக்கு சிக்னல் எப்படி வேரி ஆகுன்றது நான் இப்போ காட்டுறேன். சிக்னல் வந்து ஃபர்ஸ்ட்டு நமக்கு இந்த மாதிரி
இப்படி வேரி ஆகும். அதாவது அந்த குறிப்பிட்ட போர்ஷனை மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம சாம்பிள் பண்ண போகிறோம். நடுவில் வந்துட்டு ஹோல்டு, சாம்பிள் ஹோல்டு, சாம்பிள் ஹோல்டு அப்படின்னு இருக்கும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இப்போ இந்த பர்டிகுலர் சிக்னலை தான் நம்ம எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடியதை தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஒரே ஒரு போர்ஷன், அதாவது இப்போ நான் ஷேட் பண்ணியிருக்க போர்ஷனை மட்டும் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இதனுடைய ஆவரேஜ் வேல்யூ நமக்கு என்ன கிடைக்குதோ அந்த வேல்யூவை ஒரு லைனாக நம்ம ரெப்ரசென்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த ரேஞ்சை நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இதனுடைய வேல்யூ என்னன்னு பார்த்துட்டு இப்போ 2லேருந்து 5க்குள்ளே இதனுடைய வேல்யூ இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட்டு இதுக்கு நடுவில் இன்டர்மீடியட் வேல்யூ என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த இன்டர்மீடியட் வேல்யூவில் நமக்கு இந்த மாதிரி ஒரு சிக்னல் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரெயிட் லைனாக கிடைக்கும். ஸோ இது வந்து அனலாக் டைப், இது வந்துட்டு டிஸ்க்ரீட் டைப், அண்ட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிஜிட்டல். ஸோ எடுத்த உடனே அனலாக் வந்துட்டு எப்படி இந்த மாதிரி டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்துட்டு பேசிக் ப்ராசஸ். ஸோ அந்த சாம்பிள் அண்ட் ஹோல்ட் சர்க்யூட் முடிச்சதுக்கப்புறமா நமக்கு தேவையான டிஜிட்டல் ஃபார்ம் ஆஃப் சிக்னல் வந்து கிடச்சிச்சு. இந்த டிஜிட்டல் டேட்டாவை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு we are using a memory and which is given to micro processor to process the data and finally நமக்கு டிஸ்பிளே இருக்குது. ஸோ அடிஷ்னலாக நமக்கு இங்கே என்னென்ன பிளாப்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிகர் சர்க்யூட் வந்து நமக்கு இங்கே இன்க்ளூட் ஆகிருக்கும், டைம் பேஸ் ஜென்ரேட்டர் அண்ட் பவர் சப்ளை. ஸோ டயக்ராமில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அட்டனுவேட்டர் இருக்குது, ஃபாலோட் பை வெர்டிக்கல் ஆம்ப்ளிஃபையர். நம்ம முதல்ல பார்த்துருந்தோம் சாம்பிள் அண்ட் ஹோல்ட் சர்க்யூட், அதுதான் நம்ம வந்து முடித்ததுக்கப்புறமா டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு we are giving to ADC. அண்ட் அதில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் டேட்டாவை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு மெமரி, சிக்னலை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு மைக்ரோ ப்ராசஸர், அண்ட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் வந்து இங்கே நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் அடிஷ்னலாக என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்த்தோம். ட்ரிகர் சர்க்யூட் இருக்குது. ஸோ பவர் சப்ளை காமனாக எடுத்துகிட்டு அதை ட்ரிகர் சர்க்யூட்டுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த டைம் பேஸ் ஜென்ரேட்டர், அதாவது டைம் பேஸ் ஆக்சஸை நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அதை ட்ரிகர் பண்ணுறது, அதாவது தூண்டு வைக்கிறது தான் வந்துட்டு இந்த ட்ரிகர் சர்க்யூட் which is given to sample and hold type. ஸோ நமக்கு வேவ் ஃபார்ம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு நமக்கு ஸ்க்ரீனில் வந்துட்டு தெரியும். ஸோ இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் இங்கே இருக்குது. இதில் பீக் டு பீக் வேல்யூ, ஆர்எம்எஸ் வேல்யூ என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்மளால் கேல்குலேட் பண்ண முடியும். ஸோ அந்த இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பிளாக்ல என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இங்கே டீட்டெயிலாக மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்புட் சிக்னல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் சிக்னலை நம்ம அப்ளை பண்ணுறோம் which can be either AC voltage, DC voltage or any such signal. அட்டனுவேட்டர், அதாவது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த எல்லா கான்செப்ட்ஸையும் நீங்கள் பார்க்கும்போதே இப்போ ஒரு அட்டனுவேட்டர் அப்படின்னா நமக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும், which is nothing but reducing the strength of input signal. அப்போ தான் நமக்கு சர்க்யூட்டை வந்துட்டு கொஞ்சம் சேஃப்கார்ட் பண்ண முடியும். அண்ட் ரேஞ்சை வந்து நம்ம இங்கே செலக்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இஸ் வெர்டிக்கல் ஆம்ப்ளிஃபையர். ஆம்ப்ளிஃபையர் அப்படின்னாலே நமக்கு சிக்னலை ஆம்ப்ளிஃபை பண்ணி கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது அதனுடைய ஆம்ப்ளிடியூடை நம்ம கண்ட்ரோல் பண்ண போகிறோம் இன் வெர்டிக்கல் டைரக்ஷன். நெக்ஸ்ட்டு சாம்பிள் அண்ட் ஹோல்ட் சர்க்யூட். நான் உங்களுக்கு டயக்ராமேட்டிக்காக இப்போ காமிச்சிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட இன்டர்வெல்லில் மட்டும் சிக்னலை எடுத்து நம்ம வந்து சாம்பிள் பண்ண போகிறோம். சாம்பிள் அப்படின்னா இருக்கக்கூடிய இந்த ஒரே சிக்னலை சின்ன சின்ன சாம்பிள்ஸாக இப்படி வந்து பிரிக்கிறோம். ஸோ இந்த ஒரு சாம்பிளை ஃபர்ஸ்ட்டு நான் எடுத்து ப்ராசஸ் பண்ணி அவுட்புட் எடுக்கிறேன். இந்த சாம்பிளை எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு அவுட்புட். ஸோ இந்த மாதிரி சாம்பிள் பண்ணி அதுக்கப்புறம் ஹோல்ட் பண்ணிவிட்டு அடுத்த சாம்பிளை நான் வந்து எடுக்கிறேன். அண்ட் இட் இஸ் given to ADC கன்வர்ஷன். அதில் நமக்கு தேவையான டிஜிட்டைஸ்டு வேல்யூ வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் இஸ் மெமரி. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க டிஜிட்டல் வேல்யூ இட் இஸ் ஸ்டோர்ட் இன் டிஜிட்டல் வேவ் ஃபார்ம். மைக்ரோ ப்ராசஸர் வந்து சிக்னல் ப்ராசஸிங்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலி டிஸ்பிளே. ஸோ ட்ரிகர் சர்க்யூட் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வேவ் ஃபார்மை ஸ்டெபிளைஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ நமக்கு ஸ்டெடியாக ஒரு டிஸ்பிளே வந்து கிடைக்கும். அதாவது ஆடிட்டே இல்லாமல் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து அவுட்புட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு காமிச்சு கொடுக்கும். ஸோ இட் கேப்சர்ஸ் தி ஸ்பெசிஃபிக் சிக்னல். டைம் பேஸ் ஜென்ரேட்டர் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் டைம் ஆக்சஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு. ஸோ இந்த டிஎஸோடைய ஒர்க்கிங் ஆப்ரேஷன் நான் உங்களுக்கு டயக்ராமேட்டிக்காகவே காமிச்சிருந்தேன். சிக்னல்ஸ் அப்ளை பண்ணுறோம், அது ஆம்ப்ளிஃபை ஆகி சாம்பிள் அண்ட் ஹோல்ட் சர்க்யூட்டில் கொடுத்ததுக்கப்புறமா நமக்கு ஏடிசிக்கு கொடுக்கும்போது டிஜிட்டல் டேட்டா வந்து கிடைக்கும் which is stored in memory and finally sent to மைக்ரோ ப்ராசஸர். அது மூலமாக நமக்கு வேவ் ஃபார்ம் வந்துட்டு டிஸ்பிளே ஆகும். அண்ட் இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வந்து டிஸ்பிளே பண்ணிக்கலாம். ஸோ டிஜிட்டல் டைப்புக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய சிஆர்ஓக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சிஆர்ஓவில் டைரெக்டாக நமக்கு வேவ் ஃபார்ம் கிடச்சிது.
ஆனால் டிஎஸ்ஓவில் அந்த வேவ் ஃபார்மை நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சிஆர்ஓவில் சிஆர்டி இருக்குது, டிஎஸ்ஓவில் வி ஹேவ் லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. சிஆர்ஓவில் நம்மளால் சிக்னல் ஸ்டோர் பண்ண முடியாது, ஆனால் டிஎஸ்ஓவில் நம்மளால் சிக்னல் ஸ்டோர் பண்ண முடியும். அங்கே நமக்கு அனலாக் வேவ் ஃபார்மே இருக்கிறதுனால சிஆர்ஓ இஸ் அனலாக். ஆனால் டிஜிட்டல் அப்படிங்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக இங்கே சிக்னல் டிஜிட்டைஸ்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். டிஜிட்டலாக இருக்கிறதுனாலே இட் இஸ் மோர் அக்யூரேட் தேன் சிஆர்ஓ. ஸோ அட்வான்டேஜஸை பொறுத்த வரைக்கும் வேவ் ஃபார்மை ஸ்டோர் பண்ண முடியுது, அக்யூரசி அதிகமாக இருக்குது, டிஜிட்டைஸ்டாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். டிஸ்அட்வான்டேஜை பொறுத்த வரைக்கும் சர்க்யூட் நமக்கு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும், அடிஷ்னல் சர்க்யூட்ஸ் எல்லாமே நமக்கு தேவைப்படும் ஏடிசிக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ். அண்ட் அதை பேஸ் பண்ண சில கொஸ்டின்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அண்ட் சிஆர்ஓ டிஎஸ்ஓக்கு இருக்கக்கூடிய ரிவிஷன், அதாவது கம்ப்ளீட் சம்மரி மாதிரியும் வந்து இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ்.